Hi friends, வணக்கம். வெல்கம் பேக் டு ஆப்பிள் எலக்ட்ரானிக்ஸ். நம்ம இன்னைக்கு பார்க்குற டாபிக் எதுனா, நம்ம சம்மரில் உட்காந்துருக்கோம். சம்மர் இஸ் கோயிங் டு ஃபினிஷ். இருந்தாலும் அதனுடைய தாக்கம் வந்து நம்மளை இன்னும் கஷ்டப்படுத்திட்டே இருக்குது. ஏர் சர்க்குலேஷன் இல்லாமல் எந்த இடத்துலையும் நம்மளால என்ன செய்ய முடியல, கொஞ்சம் நேரம் கூட இருக்க முடியல. அதனால என்ன பண்ணோம்னா, ஒரு பிராண்டை, ஒரு எல்லா மக்களாலையும் எல்லாராலையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பிராண்டடை நம்ம செலக்ட் பண்ணி இன்னைக்கு வந்து ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை எடுத்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஃபேன். இந்த டேபிள் ஃபேன் பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியா ஃபினிஷிங் எல்லாமே பாருங்க, ரொம்ப சூப்பரா, எல்லாருக்கும் பிடித்த செரி கலர், ரொம்ப அருமையான கலர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதோட ஸ்பீடு வந்து ஹை ஸ்பீடு, ஆர்பிஎம் கூட நல்ல ஹெவி ஆர்பிஎம்ல இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு வந்து ஈஸியா வந்து நீங்க வந்து அதனுடைய நெக்கை வந்து டேர்ன் பண்ணிக்கலாம். ஆசிலேஷன் இருக்குது. இந்த மாதிரி ரேட் ஆல்சோ பார்த்தீங்கன்னா ரீசனபிள் ரேட்டு. இது கம்பெனிலேருந்து பக்காவா ஜிஎஸ்டி பில்லு கொடுத்துட்றாங்க. 1 வருஷம் வாரண்டி இருக்கு. இந்த மாதிரி நீங்க இந்த விஷயத்த நீங்க எந்த ஊர்ல இருந்து பை பண்ணாலும் இந்த பேக்கிங் ஸ்டைல். இந்த பேக்கிங் ஸ்டைலோட உங்களுக்கு வந்து நீங்க வந்து ஜிபே பண்ணீங்கன்னா நீங்க கொடுக்குற அட்ரஸுக்கு நாங்க வந்து அனுப்பி விட்டுருவோம். நெக்ஸ்ட் டே நீங்க வந்து மெட்டீரியல் ரிசீவ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து ஜிபே இருக்குது, நீங்க பாத்தீங்கன்னா இஎம்ஐ கன்வர்ஷன் இருக்குது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த மாதிரி விஷயங்களை உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ரிலேட்டிவ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்ல எல்லா டீட்டெயிலுமே இருக்குது. முக்கியமா வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன்ல வைக்கும்போது டெய்லி நான் போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோ வந்து உங்களே வந்து சென்றடையும். நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோ. நன்றி, வணக்கம்.